இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் தான் வந்து வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா, நமீபியாவில் வந்து 66 குழந்தைங்க வந்து ஒரு காஃப் சிரப் எடுத்துட்டனால வந்து இறந்துருக்காங்க. எதனாலன்னு பார்த்தோன்னா, ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு கம்பெனி தான் வந்து சொல்கிறாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக எல்லா நியூஸும் எப்படி காமிக்கிறாங்கன்னா, இந்திய நிறுவனம் அப்படி தான் வந்து காமிக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா, மேடன் பார்மசூட்டிக்கல் லிமிடெட் இந்த நிறுவனம் தான் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள். என்ன பண்ணியிருக்காங்கன்னா 4 காஃப் சிரப் பேர் நான் வச்சுக்கணும்னா ப்ரோமெத்தசைன், கொஃபெக்ஸ்மேலன், மேக் ஆஃப் பேபி காஃப் சிரப், மாக்ரப் அண்ட் கோல் சிரப். இல்லை என்னது ப்ரோமெத்தசைன், கொஃபெக்ஸ்மேலன், மேக் ஆஃப் பேபி காஃப் சிரப், மாக்ரப் அண்ட் கோல் சிரப். மெயினாக வந்து இந்த சிரப்லாம் யாருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னா 1 to 5 years உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் என்ன சொல்லுவாங்கன்னா 66 யங்ஸ்டர்ஸ் வந்து இறந்துட்டாங்க. 66 யங்ஸ்டர்ஸ் வந்து இறந்துட்டாங்க இந்த 4 சிறப்புனால. இது யார் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஹரியானா லேடி ஸ்டாக் ரெஸ்ட்ரிக்டட் அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. மெயினாக வந்து அந்த 4 சிரப் என்னது ப்ரோமெத்தசைன், கொஃபெக்ஸ்மேலன், மேக் ஆஃப் பேபி காஃப் சிரப், மாக்ரப் அண்ட் கோல் சிரப். இதோட இன்க்ரீடியன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்க்ரீடியன்ஸில் வந்து பிரச்சனை இல்லை. இது நார்மலாக எல்லா சிரப்லையும் வந்து கொடுக்குறதான். அப்போ நம்ம என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னா, ஷுவராக வந்து கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பின்னாடி நீங்கள் திருப்பி பார்த்து இந்த மருந்து நேம் நான் வச்சுக்க முடியாட்டியும் பின்னாடி வந்து என்னன்னா மேடன் பார்மசூட்டிக்கல் லிமிடெட் அப்படின்னு வந்து போட்டிருந்ததுன்னா பெஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கன்னா இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கும். ஏன்னா வந்து இவங்க வந்து ஏதோ பேசிக்காக வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் தப்பு பண்ணலாம். இது கூட ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் கூட வந்து எக்ஸ்ட்ரா வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்ப்பாங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எத்திலின் கிளைக்கால், டயத்திலின் கிளைக்கால் லெவலில் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாங்க. அதாவது டாக்ஸிக். பொதுவாக வந்து இந்த எத்திலின் கிளைக்கால், டயத்திலின் கிளைக்கால் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து சேர்க்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு டாக்ஸிக். ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து சேர்க்குறாங்க இந்த சிரப்பில். இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து சேர்த்தனால இந்த மாதிரி வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் பெஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி மேடன் பார்மசூட்டிக்கல் லிமிடெட் அப்படின்னு வந்து ஏதாவது ஒரு மருந்து வந்து அது சார்ந்த நிறுவனம் வந்து ஏதாவது வந்து ஒரு சிறப்போ இல்லை ஏதாவது ஒரு இதை வந்து கொடுக்குறாங்கன்னா ஏதாவது ஒரு மாத்திரையோ கொடுக்குறாங்கன்னா பெஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஓகேண்ணா.